ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான ரசகுல்லா செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. இதை உடச்சி நம்ம ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றியாச்சுங்க. நம்ம காய வச்சிடலாம். பால் காயட்டுங்க. இப்போ பால் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் லெமன் எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் கிண்டிகிட்டே இருங்க. பால் நல்லா தெரிஞ்சிருங்க. பால் நல்லா தெரிஞ்சிருச்சுங்க. இதை இப்போ வடிகட்டிக்கலாம். கீழே ஒரு ஃபில்ட்ரு வச்சுருங்க. அது மேலே ஒரு வெள்ளை துணி இருந்தால் போட்டுருங்க. போட்டு நம்ம இந்த பாலை ஊற்றிடலாங்க. ஊற்றி பாலெல்லாம் அந்த தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிடுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அலசிடுங்க. ஏன்னா நம்ம லெமன் ஊற்றிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிடுங்க. இப்போ அலசியாச்சுங்க. நல்லா வடிகட்டிடுங்க. மறுபடியும் நல்ல துணியை அழுத்தி பிடிங்க. அப்போ தான் அதில் இருக்க தண்ணிலாம் வடியும். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக புளியுறேன்னு. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. புழிஞ்சு நல்லா டைட்டாக திருகி வச்சு ஏதாவது வெயிட்டான பொருள் இருந்தால் எடுத்து வச்சுருங்க. மேலே ஒரு 1/2 hour அப்படியே இருக்கட்டுங்க. அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். இப்போ ஒரு அகலமான தட்டை எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதை பிச்சு விட்டுறலாங்க. இப்படி எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டுருங்க. உதுத்து விட்ட பின்னாடி ஒரு 10 நிமிஷம் டு 15 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் ரசகுல்லா நல்லா கிடைக்குங்க, சாஃப்டாக. இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக திரட்டி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி உருண்டையாக நல்லா திரட்டி எல்லா உருண்டையும் வச்சுருங்க. இந்த சைஸ்க்கு திரட்டிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டையும் உருட்டியாச்சுங்க. இதுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிடலாங்க. நான் 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. தண்ணி காயட்டும். நான் 3/4 கப் சுகர் எடுத்திருக்கேங்க. நம்ம போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம உருண்டை எடுத்து போட்டுடலாங்க ஒன்று ஒன்றா. நல்லா தீயை அதிகமாகவே வச்சுருங்க.
அப்போ தான் ஒரு ஒரு உருண்டையாக போட போட வெந்துருங்க, இல்லாட்டி உடஞ்சிரும். இப்போ எல்லா உருண்டையும் போட்டாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சுங்க. பாருங்கள், வெந்து எல்லாம் மிதக்குதுங்க உருண்டைங்கள்லாம். நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இப்போ சூப்பரான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.